ஹாய் கைஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது டெனிம் ஃப்ளவர்ல டிஷர்ட்ஸ். இதோடைய குவாலிட்டி பாருங்க. ஒரிஜினல் டெனிம் ஃப்ளவர், ஃபர்ஸ்ட் காப்பி கிடையாது, சர்ப்ளஸ் கிடையாது, ஒரிஜினல் டெனிம் ஃப்ளவர். ஓகே, நீங்க மால்ல கிடைக்கிற டெனிம் ஃப்ளவர் நீங்களே பாருங்க. கலர்ஸ் வெரைட்டிஸ் இது வித் பிரிண்டடோட வந்துடும். நீங்க கிளாத் வந்து நான் வீடியோல காட்டுறது கூட உங்களுக்கு தெரியாதான்னு தெரியல, அவ்வளோ சாஃப்ட்னஸா இருக்கும். பாருங்களேன், செம்ம சாஃப்டா இருக்கும் அது. தென் டெனிம் ஃப்ளவர்ல ஃபுல் ஹேண்ட் கேட்டாங்க. ஸோ ஒரே ஒரு பேட்டர்ன்ல இந்த மாதிரி வந்துருக்கு. ஃபுல் ஹேண்ட் சூப்பரா இருக்கும். Bye guys.